ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பைக் லவர்ஸ், விண்டேஜ் பைக் லவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பைக்கு வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹெச்டி கிளாசிக் 250 இந்த பைக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மைசூரில் இருக்க ஐடியல் ஜாவா லிமிடெட் மேனுஃபேக்சர் பண்ண பைக்கு. 1982 மேனுஃபேக்சர் பண்ண பைக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரிஸ்டோர்டு பைக்கு. ரீசெண்டாக தான் ரிஸ்டோர் பண்ணேன். இந்த டைப் பைக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1978 1996 வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இருந்தது. தென் அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது ஜாவா மோட்டார் சைக்கிள் 1929 இருந்து ஜாவா பைக்ஸ் வந்திருக்கு. தென் அதுலேருந்து மைசூர் லிமிடெட் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணதான் ஹெச்டி டைப்ஸு. ஹெச்டி டைப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டைப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஹெச்டி கிளாசிக் 250, CL2, டீலக்ஸு, ஹெச்டி 175, ரோட் கிங்கு, ஆயில் கிங்கு, தென் ஹெச்டி மொனார்க் 175, தென் ஹெச்டி 350 வந்திருக்கு. 80s 350 வந்திருக்கு. இப்போ இதில் பெஸ்ட்டு பைக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பேசப்படுறது ஹெச்டி ரோட் கிங். ஏன்னா 16 BHP இருக்குது அதில். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 BHP ஆர் 14 BHP தான் இருக்குது. பட் ரோட் கிங்கில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு 16 BHP அண்டு எலக்ட்ரானிக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு பாயிண்ட் டைப் தான். இதான் வந்து ஜென்ரல் ஹெச்டியோட டைப்ஸு. தென் இப்போ வாங்க இந்த பைக் வந்து ஓவரால் வீடியோ ஒன்று பார்க்கலாம். Searching for greatness in a ஓகே, இப்போது ஓவரால் வீடியோ பார்த்துருப்பீங்க. தென் நம்ம ஃப்ரெண்ட்லேருந்து போவோம் ஆஸ் யூஷுவல். இதுக்கு முன்னாடி நான் ராஜ்தூத் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். என் சேனலில் போய்ட்டு ராஜ்தூத் ரிவ்யூ பார்க்கணுன்னா பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட்டு MRF டயர் போட்டிருக்கு, புது டயரு, பட்டன் டைப் ஆஃப் ரோடு டயர் போட்டிருக்கு. இது சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3.4க்கு 16 சைஸு டயர் சைஸு. தென் இந்த சைஸு போடுறதுல என்ன ட்ராபேக் ஆகிருச்சுன்னா உங்களுக்கு ஒன் செகண்ட் வீடியோ ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது டயர் வித்து அதிகமாக இருக்கிறங்காட்டி உங்களுக்கு இங்கே டேமேஜ் பண்ணுது. மற்றபடிக்கு இது இல்லை. அது உங்களோட ஏதாவது சஜஷன் சொல்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. டயர் சைஸ் தான் மாற்றணுமா இல்லை நம்ம இங்கே லென்த்து இன்க்ரீஸ் பண்ணலாமா, உங்களோட சஜஷன்ஸை சொல்லுங்கள். தென் ஹெட்லைட் ஆஸ் யூஷுவல். தென் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டர்பேர்ட், ராயல் என்ஃபீல்ட் தண்டர்பேர்டோட ஹெட்லைட் போட்டிருக்கு. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோட ஹேண்டில், புது ஹேண்டில் போட்டிருக்கு. தென் மீட்டர் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு ரீசெட் பண்ணியிருக்கு. ரீசெட் பண்ணிட்டு உங்களுக்கு 1234 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஎஸோட கீ செட்டு. தென் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் ஹேண்ட் லாக் வந்து மேக்ஸிமம் வராது, சைட் லாக் வராது. ஸோ பட் என் மெக்கானிக்கு ஆல்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு இங்கே வெல்டு வச்சு இங்கே சைட் லாக் போட்டிருக்காரு. தென் டேங்க் வந்து ஃபுல்லி பெயிண்டடு. டென்ட்டு மேக்ஸிமம் இல்லை நான் எடுக்கும்போதே வண்டி. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஸ்பெஷல் என்னென்னா கிக்கர் அண்ட் கியர் லிவர் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ நம்ம கிக் பண்ணோன்னா இதை நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணோம்னா கிக்கராக மாறிக்கும். தென் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பம்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டு தென் நம்ம பேக் டு த பொசிஷன் கொடுத்தோம்னா அது வந்து கியராக மாற்றிக்கும். இது வந்து 4 கியர் பைக்கு. ஃபஸ்ட் கியர் மேலே, மற்ற கியர் எல்லாமே கீழே. தென் 12 வோல்ட் பேட்ரி போட்டிருக்கு. ஒயரிங் எல்லாமே மேனுவலாக பண்ணி போட்டிருக்காரு மெக்கானிக்கு. ஒயரிங் கிட்ட இருந்தது, பட் அதுலேருந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிட்டு நம்மளுக்கு தேவை மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது வந்து சுவிச்சஸ்ஸு, பாஸ் லைட்டு, ஹாரனு, என்ஜின் கில் சுவிட்சு, பார்க்கிங் லைட்டு, ஸோ வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒயரிங் கிட்ட வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காரு மெக்கானிக்கு.
சின்ஸ் 1234 கிலோமீட்டர் தான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். ஸோ டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா நான் ஓட்டுறது வந்து இப்போ வந்து 80 வரைக்கும் தான் ஓட்டியிருக்கேன். அதுக்கு மேலே நான் ஓட்டல. சரி, ஒரு 3000 கிலோமீட்டர் ஓட்டுனதுக்கப்புறம் நம்ம புல்லிங் கெப்பாசிட்டி ஸ்பீடு டாப் ஸ்பீடு எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ பெருசாக ஓட்டல. தென் இன்ஜின் சைடு வந்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக பஃபிங் பண்ணியாச்சு. பஃபிங் பண்ண முடியும். உங்களுக்கு ஹெச்டியோட நேம் எல்லாமே ஓரளவுக்கு தான் லைட்டாக தான் தெரியுது, நல்லா எம்போஸ்டாக தெரியல, ஃபுல்லாக பஃபிங்கில் போயிடுச்சு. தென் பெட்ரோல் அது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்டி கார்பரேட்டரு. ஒரு சிலவங்க வந்து இதில் புல்லட் கார்பரேட்டர் போடுவாங்க. புல்லட் கார்பரேட்டர் இது செட் ஆகும். இது வந்து ஒரிஜினல் ஹெச்டி கார்பரேட்டரு. பம்பிங் இது சோக் பம்பிங்கு, நம்ம அடி பம்ப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம பம்ப் பண்ணணும். தென் இதுக்கு வந்து நான் மெயினாக என்னென்னா ராட் பிரேக் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேபிள் பிரேக் அடியில் வரும், இது கீழே, இந்த செட்டப் வந்து கீழே வரும். நான் வந்து ராட் பிரேக் போட்டிருக்கேன். தென் இந்த சஸ்பென்சர் ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீகண்டிஷன் பண்ணியிருக்கேன். வேறு எதுவும் மாற்றல, ஒரிஜினாலிட்டி அப்படியே வச்சுட்டு ரீகண்டிஷன் பண்ணியிருக்கேன். தென் ஆஸ் யூஸ்வல் பேக் டயரும் சேம் சைஸில் தான் போட்டிருங்க. தென் சைலன்சரு எல்லாமே பார்த்தீங்கன்னா சைலன்சரு, ரிம்மு, தென் ஷாக் அப்சர் எல்லாமே வந்தீங்கன்னா பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். தென் இந்த சைடு பாயிண்ட்டு, இது பாயிண்ட் சிஸ்டம் ஒர்க் ஆகுது. புது பாயிண்டர் போட்டால் அந்தளவுக்கு ஸ்டார்டிங் கரெக்டாக வரல. ஸோ பழைய பாயிண்டரே வந்து சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கேன். பட் எவ்வளோ லைஃப் வரும்னு தெரியல. நல்ல பாயிண்டர் எங்கேயாவது கிடைக்குமான்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன், சஜஷன் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைக் ஸ்டார்ட் பண்ணுறது பார்க்கலாம். சின்ஸ் 3 days நின்றுச்சு. ஸோ நம்ம சோக் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். சோக் வந்து இங்கே அடிப்பம்ப் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா தென் இந்த கேப்பில் நம்ம பார்க்கணும் பெட்ரோல் இங்கே வெளியே லீக் ஆகும். அதுக்கு ஒரு ஏர் ஹோஸ் கொடுத்துருக்காங்க, அதில் லீக் ஆகும். தென் நம்ம ஒரு 10 or 15 பம்ப்ஸ் பண்ணிவிட்டு தென் நம்ம ப்ரெஸ் பண்ணி பின்னாடி வந்து ராடு ரிட்டர்ன் வரும், பேக் வரும். தென் சின்ஸ் இது பாயிண்ட் டைப்புங்க, நம்ம பம்ப் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ, பைக்கோட வீடியோ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.